ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போது ரீசெண்டாக ட்ரெண்டிங்கில் இருக்க சம்மந்தி எப்படி செய்யலான்றது தான். அதுக்கு தேவையான பொருட்கள், ஃபஸ்ட்டு ஒரு 20 சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சிக்கணும். அதை கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா வதக்கிட்டு, அதில் கொஞ்சம் 4 காஞ்ச மிளகாய் அதை போட்டு நல்லா வதக்கிட்டு, அதுக்கப்புறம் அதோட ஒரு 1/2 கப் தேங்காய், கொஞ்சம் 1 ஸ்பூன் ஜீரகம், கருவேப்பிலை, அப்புறம் வதக்கின அந்த வெங்காயம், காஞ்ச மிளகாவை போட்டுட்டு தேவையான அளவு உப்பு, 1 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றி நல்லா அரைச்சிக்கணும். ரொம்ப மைய அரைக்காமல் குறை குறைன்னு அரைச்சிக்கிட்டு சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சம்மந்தி